ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மசாலா டீ எப்படி செய்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் 2 துண்டு இஞ்சி, ஒரு பட்டை, 2 கிராம்பு, 4 மிளகு, ஒரு ஏலக்காய். இது மாதிரி ஒரு ரஃப்பாக இடிச்சிக்கோங்க. இடிச்சிட்டு ஒரு பேனில் 1 கப் வாட்டர் ஊற்றிக்கோங்க. ஊற்றுனதுக்கப்புறம் அது பாயில் ஆன உடனே 2 ஸ்பூன் டீ தூள், அப்புறம் நம்ம லைட்டாக இடித்து வச்சுருந்த அந்த ஸ்பைசஸையும் ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை இதுலேயே போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பாயில் பண்ண விடுங்க. பாயில் பண்ணதுக்கப்புறம் நம்ம காய்ச்சி ஆற வச்சிருந்த பால் 1 கப் ஊற்றிட்டு அதையும் நல்லா பாயில் பண்ண விடுங்க. இது ஒரு 5 மினிட்ஸ் பாயில் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணிப்போம். ஸ்ட்ரெயின் பண்ணதுக்கப்புறம் மசாலா டீ ரெடி. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.